ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வளர்பிறை திங்கட்கிழமை கோழி சேவலுக்கான தொழில் நாளிகை மற்றும் பச்சி பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். வளர்பிறை திங்கட்கிழமை கோழி சேவலுக்கான தொழில் பச்சி அரசு, துயில், சாவு, நடை இதன் அடிப்படையில் தான் பச்சி செயல்படும். இப்போது கோழி சேவலை எந்த டயத்தில் எந்த சேவல் மேலே கட்டலான்னு சொல்கிறேன். மார்னிங் 5:50 to 6:40 கோழி சேவலை மயில் மற்றும் காகத்து மேலே கட்டலாம். 9:40 to 10:40 கோழி சேவலை காகம், ஆந்தை, வல்லூர் இந்த 3 சேவல் மேலேயும் கட்டலாம். 12 to 12:50 கோழி சேவலை வல்லூர் மேலே கட்டலாம். 2:10 to 3:06 கோழி சேவலை மயில், வல்லூர் இந்த 2 சேவல் மேலே கட்டலாம். ஈவினிங் 4 மணி to 4:50 கோழி சேவலை மயில் மற்றும் காகத்து மேலே கட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு